ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மினி பீஸா எப்படி செய்யப்படும் தான் பார்க்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், நம்மளே வீட்டில் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை வச்சே நம்ம பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் திஸ் வீடியோ ஸ்பான்சர் பை BuyMote ஷாப்பிங் ஆப். இந்த BuyMote ஷாப்பிங் ஆப்பில் நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நம்மளால் வாங்க முடியும். இப்போ நம்மளுக்கு ஒரு பொருள் தேவைன்னா நம்ம நியர்பை ஷாப்புக்கு போய் தான் வாங்கி டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நம்ம BuyMote ஷாப்பிங் ஆப் இருந்துச்சுன்னா அதிலேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டைமும் நம்மளுக்கு சேவ் ஆகும். BuyMote ஷாப்பிங் ஆப்பில் வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டியாக தான் இருக்கும். நம்மளுக்கு என்ன பிராண்டில் வேணுமோ அந்த பிராண்ட்ஸுமே அங்கே இருக்குது, நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் கஸ்டமர் கேர் சர்வீஸும் இருக்குது. இந்த பொருள் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டா நம்ம வீட்டுக்கே வந்து டெலிவரியும் பண்ணிடுவாங்க. இப்போ பைமோட்டை கம்பேர் பண்ணும்போது மற்ற ஷாப்பிங் ஆப் எல்லாமே ப்ரைஸ் வந்து அதோட பைமோட்டோட அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்க டவுன்லோட் பண்ணி